இந்த மண், இந்த உழைப்பு, இந்த சூரியன் இவையெல்லாம் சேர்ந்து உருவாக்கியதுதான் பொங்கல். தமிழர்களின் 1000 ஆண்டு பாரம்பரியம். சங்க காலத்திலிருந்தே விவசாயம் தமிழர் வாழ்க்கையின் உயிராக இருந்தது. உழைத்த கைகளுக்கு இயற்கைக்கு நன்றி சொன்ன நாள்தான் இந்த பொங்கல் திருவிழா. பால் பொங்கி பானையில் வழியும் அந்த தருணம் செழிப்பின் அடையாளம். பொங்கு என்ற சொல்லிலிருந்து வந்ததே பொங்கல். ஒளி கொடுத்த சூரியனுக்கு, உயிர் கொடுத்த நிலத்திற்கு, வளர்ச்சி கொடுத்த மழைக்கு ஒரே நன்றி. அதுதான் தைப்பொங்கல். பழையதை விட்டு புதியதை வரவேற்கும் நாள். போகி, மாற்றத்தின் தொடக்கம். உழவுக்குத் துணை நின்ற மாடுகளுக்கும் தமிழன் நன்றி சொல்ல மறக்கவில்லை. அதனால்தான் மாட்டுப் பொங்கல். இது விளையாட்டு அல்ல, தைரியம், பண்பாடு, தமிழரின் மரபு, ஜல்லிக்கட்டு. உறவுகள் கூடும், மனங்கள் இணையும் நாள். இயற்கையோடு மனிதன் ஒன்றாகும் பொழுது அதுதான் காணும் பொங்கல். சங்க இலக்கியங்களிலும் கல்வெட்டுகளிலும் தமிழ் வரலாற்றில் பதிந்திருக்கிறது இந்த உழவர் திருநாள். காலம் மாறினாலும், நகரங்கள் வளர்ந்தாலும் பொங்கலின் அர்த்தம் மாறவில்லை. பொங்கல் ஒரு திருவிழா அல்ல, அது நன்றி, உழைப்பு, தமிழர் பெருமை. பொங்கல் ஒரு திருவிழா அல்ல, அது நன்றி, உழைப்பு, தமிழர் பெருமை.